Hello friends, welcome to Essential Tamil Channel. In the Beauty and Care segment, Flax seeds are face and hair care use panna than ungalaoda share panna pora. Inikku different types la na use panni kaatirken. Over remedies oda end layum na evlo naal store pannalanradhiyum mention pannirken. So video fulla paarenga ungalukku puriyum. Video paakradhukku munadi nama channel neenga first time paakravangala irundhinga subscribe panni pakkathula iruka bell icon press pannikonga. Appo dhaan na podra videos regular ah paaka mudiyum. Vaanga video ku polam. First, we ready flaxseed gel. In one pot, flaxseeds 1/2 cup. Flaxseeds are like this. In Tamil, they call it aloe. Flaxseeds are available in all supermarkets and online. You can check the link in the description box. Check it out. Now, we have added 2 cups. This is 3-5 minutes. Boil it. Flax seeds ஒரு 3 minutes கழிச்சு பாத்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு எக் ஒயிட் மாதிரி இருக்கு மேல இந்த பதம் தான் கரெகட்டான பதம் சோ இத ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற வைக்கலாம் flax seeds நம்ம ரொம்ப நேரம் ஆற வச்சோம்னா ரொம்ப திக்கான ஒரு ஜெல் மாதிரி வந்துரும் சோ ஓரளவுக்கு ஆறனதுக்கு அப்புறமே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம் Flaxseed gel ready aayiduchu ipo idha face and hair ku eppadi use pandradhu namma paakalam oru bowl la 1 spoon flaxseed gel seithukuren oru vitamin e capsule seithu na mix panikuren இதில நான் ரெண்டு வேரியேஷன்ஸ் உங்களுக்கு சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா flax seeds ஓட vitamin E capsule mix பண்ணி நீங்க யூஸ் பண்ணலாம் ஃபேஸ் ஜெல்லா. vitamin E capsule ல நிறைய benefits இருக்கு. anti aging properties இருக்கு. நம்ம skin-ஐ moisturize பண்ணா முக்கியமா winter days-ல நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்புல்லா இருக்கும். vitamin E capsule நம்ம preservative-க்காக கூட நம்ம யூஸ் பண்ணலாம். நிறைய நாள் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக நம்ம vitamin E capsule சேர்த்திருக்கோம். நீங்க இந்த மெத்தடோட இந்த ஃபேஸ் ஜெல்லை நீங்க யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்க moisturizer-ஆ யூஸ் பண்ணலாம் ஒரு night cream-ஆ யூஸ் பண்ணலாம். Gel like consistency romba light weight ah irukum greasy ah irukadhu ella skin type ku suit aagum even oily skin ungalku acne irundhalum neenga indha gel ah use pannalam apply pannumbodhe ungalku theriyum skin la easy ah absorb aagum and glowing ah irukku paakradhukku indha gel ah neenga kandipa try pannunga regular ah moisturizer eppadi use pannuvingalo adhe maadhiri dhaan unga face ah cleanse pannittu neenga indha moisturizer apply pannalam before makeup neenga apply pannalam idu nallave blend aagum and apply pannittu idha wash pananumndradhu kadaiyadhu neenga whole day unga face la vechirukalam Even night time, you can use the night cream in night cream. Night apply and morning face wash. Night time, we use the skin to repair. This is antioxidants, anti-inflammatory properties, fatty acids. We can reduce wrinkles and fine lines. We can tighten face, so we face is very If அப்ளை பண்ணும்போது பாத்திருப்பீங்க நல்ல glowing-ஆ இருக்கும் சோ நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணும்போது ஃபேஸ் நல்ல glowing-ஆ இருக்கும் நல்ல moisture கிடைக்கும் sebum production-ஐ இது control பண்ணும் சோ உங்களுக்கு oily skin-ஆ இருக்கனா oil segregation கம்மியானால நம்ம ஃபேஸ்ல வந்து pimples எல்லாம் வராம நம்மளால prevent பண்ண முடியும் gel-ஐ நீங்க regular-ஆ யூஸ் பண்ணும்போது ஃபேஸ்ல இருக்க scar-உமே lighten ஆகும் பட் நீங்க regular-ஆ யூஸ் பண்ணனும் இந்த ஜெல் நம்ம ஃபேஸை பிரைட்டன் பண்ணி நம்ம ஸ்கின்னை எங்க வச்சிருக்கோம் இதுல நான் இன்னொரு ஒரு வேரியேஷனும் காட்றேன் இது கூடவே 1 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் சேர்த்து கூட நீங்க ட்ரை பண்ணலாம் இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபேஸ் ஜெல்ல எப்படி எல்லாம் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிருந்தனோ அதே மாதிரி தான் இதை யூஸ் பண்ணனும் நீங்க மார்னிங் ஆர் நைட் டைம்ல நீங்க யூஸ் பண்ணலாம் ரெண்டு ஃபேஸ் ஜெல்லையுமே ஃபிரிட்ஜ்ல 20 டேஸ் வரைக்கும் நாம ஸ்டோர் பண்ண முடியும் ரூம் டெம்பரேச்சர்னா ஒரு 1 வீக் வரைக்கும் உங்களால ஸ்டோர் பண்ண முடியும் நான் இதுக்காக ரெண்டு வேரியேஷன்ஸ் காட்டியிருக்கேனா உங்ககிட்ட என்ன இன்கிரிடியன்ட்ஸ் இருக்கோ நீங்க அதை ட்ரை பண்ணலாம் ரொம்ப ஹைட்ரேட்டிங்கா glowing-ஆ இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொல்றதை விட நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க எப்படி இருந்ததுன்னு flaxseed gel-ல hair க்கு எப்படி யூஸ் பண்றது நம்ம பார்க்கலாம் நம்ம ஆல்ரெடி flaxseed gel prepare பண்ணி வச்சிருக்கோம்ல அது கூடவே ரெண்டு vitamin E capsule நான் சேர்த்து mix பண்ணிக்கிறேன்
இதுலேயும் நான் ரெண்டு வேரியேஷன்ஸ் காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, இதை டேரெக்டாக உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு, உங்கள் ஃபுல் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு, ஒரு 15-30 minutes கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிடலாம். ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹேர் மாஸ்க் மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். இன்னொரு ஒரு வேரியேஷன் பார்த்தீங்கன்னா, இதை மிக்சி ஜாரில் நான் கிரைண்ட் பண்ண போகிறேன். கிரைண்ட் பண்ணதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி ஒரு 2 weeks வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியும். இதை நம்ம லீவின் கண்டிஷனராக யூஸ் பண்ண போகிறோம். லீவின் கண்டிஷனர்னால், நீங்கள் எப்பவும் போல் ஏர் வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் டவல் ட்ரை பண்ணணும். ரொம்ப வடிய வடிய தண்ணி இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ட்ரையாக இருக்கக்கூடாது. வெட்டாக தான் இருக்கணும், ஈரமாக தான் இருக்கணும். அதில் நீங்கள் கண்டிஷனர் அப்ளை பண்ணணும். இந்த லீவின் கண்டிஷனரை நீங்கள் கொஞ்சமாக எடுத்துக்கலாம், ஒரு 5 drops எடுத்துக்கலாம். உங்கள் ஹேர் லென்த் இருக்கும்ல, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்கேல்பில் அப்ளை பண்ணக்கூடாது, உங்கள் ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணணும். கீழே இருக்க ஸ்ப்ளிட்டன்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸ்ப்ளிட்டன்ஸ் வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணால் போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரீமாக ட்ரை ஹேராக இருந்தால், இதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற சீரம் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மெத்தட், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லீவின் கண்டிஷனரை வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு 2 வாட்டி நீங்கள் எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் யூஸ் பண்ணலாம். ஃப்ளாக்ஸீட்ஸ் யூஸ் பண்ணி கண்டிஷனர் எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். ஃப்ளாக்ஸீட் ஜெல் ரெடி பண்ணிவிட்டு கிளாத் யூஸ் பண்ணி வடிகட்டணும். இப்போ ஜெல் தனியாக எடுத்துட்டோம். கிளாத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாக்ஸீட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம கண்டிஷனர் செய்ய போகிறோம். இந்த ஃப்ளாக்ஸீட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ண போகிறேன். நான் கொஞ்சம் அதிகமான தண்ணி சேர்த்துருக்கேன், இதை விட கொஞ்சம் கம்மியான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 tablespoons தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, பட் கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு கண்டிஷனர் கிடைக்கும். இதுவே தண்ணி கம்மியாக சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் கண்டிஷனர் இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணி கண்டிஷனர் எடுத்துக்கோங்க. கண்டிஷனரை 2 weeks வரைக்கும் ஃப்ரிட்ஜில் நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும். நீங்கள் ரெகுலராக எப்படி கண்டிஷனர் யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான். நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கண்டிஷனரை உங்களோட ஸ்கேல்பில் அப்ளை பண்ணக்கூடாது, ஜஸ்ட் உங்கள் ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஸ்ப்ளிட்டன்ஸ் கிட்ட கூட நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க. மினிமம் 5-10 minutes வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. எப்போல்லாம் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அப்போலாம் இந்த கண்டிஷனர் யூஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி பார்த்த ஃப்ளாக்ஸீட் ஹேர் மாஸ்க்காக இருந்தாலும் சரி, இப்போ பார்க்குற கண்டிஷனராக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃப்ளாக்ஸீட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபாலிக் ஆசிட் இருக்குது, பயோட்டின் இருக்குது, விட்டமின் பி இருக்குது. ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும், ஹேர் க்ரோத் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வளரும். உங்களுக்கு தின் ஹேர் இருந்தால் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள், உங்கள் ஹேரை திக்கன் பண்ணும். இதில் விட்டமின் இ கண்டென்ட் இருக்குது, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. நம்ம ஹேர் ரொம்ப ஷைனிங்காக, சாஃப்டாக, மாய்ஸ்டாக வச்சுருக்கோம். பிரேக்கேஜ் வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். பிஹெச் லெவல் பேலன்ஸ் ஆகும். கடைசியாக நம்ம கண்டிஷனருக்கு ஃபில்டர் பண்ணும்போது அந்த ஃப்ளாக்ஸீட் பேஸ்ட் வந்து அந்த துணியில் அப்படியே தங்கியிருக்கோம்ல, அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த ஃப்ளாக்ஸீட் பேஸ்ட்டை நான் ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அது கூடவே 1 tablespoon ஹனி, தேன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஹனி சேர்க்காமல் இதை கூட நீங்கள் டைரெக்டாக ஃபேஸ் மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணலாம். ஹனியும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஹனி இல்லைனா நீங்கள் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம், ஒரு பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆப்ஷன்ஸ் தான், நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்கின் டைப்க்கு எது சூட் ஆகுமோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஹனி நம்ம ஸ்கின்னை மாய்ஸ்டர் பண்ணி நல்லா க்ளோயிங்காக இருக்கும், அதுக்காக தான் நான் சேர்த்துக்கிறேன். ஃபேஸ் மாஸ்க் ரெடி ஆகிடுச்சு. ஃபேஸ் மாஸ்க்கை உங்கள் ஃபுல் ஃபேஸை நெக்கில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10-15 minutes வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். வாரத்தில் 2 வாட்டி இந்த ஃபேஸ் மாஸ்க்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும். இன்றைக்கி ஃப்ளாக்ஸீட்ஸை ஃபேஸ் அண்ட் ஹேருக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது Part 1 வீடியோ தான். Part 2 வீடியோவில் ஃப்ளாக்ஸீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஃபேஷியலும் நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு Part 3 வேணும்னா, அதாவது ஃப்ளாக்ஸீட்ஸை இன்டேக்காக எப்படியெல்லாம் சாப்பிட்ணுன்னு வீடியோ வேணும்னா, கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ். இந்த ரெமெடிஸை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை.